வணக்கம் நேயர்களே. இப்பொழுது பாருங்க, ஏசியோட இன்டோரோட காயில் தான் நேயர்களே. பாருங்க, இது ஃபுல் டெஸ்ட் ஆயிருக்கு நண்பர்களே. இது வாட்டர் சர்வீஸ் கண் மூலியமாக எப்படி சர்வீஸ் பண்றேன் அப்படிங்கிறத நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. முழுக்க முழுக்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மிசிபிசி அப்படிங்கிற யூனிட்டோட இன்டோரோட யூனிட்டோட டெஸ்ட் பாருங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் நண்பர்களே. இப்படி இருந்தால் உங்க வீடுகளில் கூலிங்கே வராது நண்பர்களே. பாருங்க, இப்போ கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க காயில எவ்வளவு பளபளன்னு தெரியுதுங்களா? பாருங்க, சர்வீஸ் கண்ணு கரெக்டா லெவல் படுத்தி நம்ம வந்து இந்த கன்னு மூலியமா நம்ம வந்து பண்ணணும் நண்பர்களே. அதே பேக் சைடு ஃப்ரண்ட் பேக் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சைடும் பாத்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பாருங்க. பாருங்க, ஸ்லேடு மாரி எந்த அளவுக்கு பாத்தீங்களா டெஸ்ட். மேக்சிமம் நம்ம கையில் பிரஷர்ல வந்து எடுக்க முடியாது நண்பர்களே. வாட்டர் சர்வீஸ் கன் மூலியமாக தான் நம்ம இப்போ வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கிறோம். அது கரெக்டா அந்த கோடு வந்து மடங்காத லெவலுக்கு நம்ம வந்து இது மூலியமா சர்வீஸ் பண்றோம். பாருங்க எவ்வளவு கிளியரா போகுது பார்த்தீங்களா? இப்படிதான் வந்து மேக்சிமம் கழட்டி கிளீன் பண்ணா உங்களுக்கு 1 இயர் அல்லது 2 இயர் ரெகுலர் உங்களுக்கு யூனிட் ரெகுலரா யூஸ் பண்ணுவீங்கன்னா மேக்சிமம் 1 இயர் 2 இயருக்கு 1 டைம் வந்து நீங்க சர்வீஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. பாருங்க எந்த அளவுக்கு பாத்தீங்களா காயில். இப்படிதாங்க இன்டோர் வந்து காயில் சர்வீஸ் பண்றது நண்பர்களே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவுடோர் காயில் நண்பர்களே. பாருங்க, அவுடோர்ல எந்த அளவுக்கு உள்ள டெஸ்ட் இருக்கு பாத்தீங்களா? மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கழட்டிட்டு தான் நான் சர்வீஸ் பண்ணுவோம். பட் எங்களை ரெகுலரா சர்வீஸ் பண்றதுனால எங்களுக்கு எப்படி சர்வீஸ் பண்ணா அந்த காயில் கிளீன் ஆகும், பட் மோட்டருக்குள்ள எப்படி போகாது அப்படிங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெளிவா தெரியறதுனால நான் வந்து இப்போ டைரக்டா நம்ம வந்து உள்ள இருந்து அப்படியே கழுவிறேன் அவுடோரை. இது ஏசியோட அவுடோர் காயில் நண்பர்கள். பாருங்க எந்த அளவுக்கு உள்ள எல்லாமே வெளியே டஸ்ட் ரொம்ப ரொம்ப நீங்க நேர்ல பார்த்தாங்க. பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு டஸ்ட் நேர்ல ரொம்ப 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 டஸ்ட் அதிகமா இருக்கு. ஏசி அவுடோரும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா மழையால வந்து கிளீன் ஆயிரும். கிளீன் ஆனாலும் கிளீனா இருக்கும். பட் இன்டோர் மட்டும் கிளீன் பண்ணா போதும். இது வந்து ரொம்ப நாளா இருந்ததுனால வந்து இது கிளீன் பண்ணிருக்கீங்க. இப்ப பாருங்க கிளீன் ஆயிடுச்சு.